வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு, மூச்சு திணறல், அதாவது சுவாச காசம். இந்த மூச்சு திணறலுக்கு பல அர்த்தம் உண்டு, பல வகையான பாவனையும் உண்டு. ஏன்னா எதை சாப்பிட்டா நமக்கு இதெல்லாம் வராதுன்னு தெரியாது. எல்லாமே சாப்பிட்றோம், குளிர்ச்சியான ஐட்டமும் சாப்பிட்றோம், உஷ்ணமான ஐட்டமும் சாப்பிட்றோம். எல்லாமே சாப்பிட்டு இந்த பிரச்சனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். எது சாப்பிடக்கூடாது அப்படி தெரிஞ்சுக்கினா நல்லாயிருக்கும். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் இந்த சுவாச காசம் வரும் அப்படின்னா, அதிகமாக டஸ்ட்டு அலர்ஜி, அதாவது புகையில் போகிறது வர்றது, நெடியான விஷயத்தில் வேலை செய்கிறது, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நிறையா வரும். கூடவே இன்னொரு பழக்கம் ஒன்று இருக்குங்க. குளிர்ச்சியான ஐட்டம் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக அன்றைக்கி மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். குளிர்ச்சியோடு சேர்ந்தது தான் காற்று சம்மந்தப்பட்டது. அதனால் குளிர்ச்சியான ஐட்டம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இது சுத்தமாக விட்டுட சொல்லலை. நம்மளால் முடியல, மூச்சு திணறல் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி குளிர்ச்சி பதார்த்தம் தவிர்க்கிறது நல்லது. இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான் பாவனையோடு இது சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. இதே போல் சுவாச காசம் அப்படின்னா, அந்த மூச்சு திணறவை என்ன நினச்சிக்கிறாங்க, எங்களுக்கு காச நோய் வந்துடுச்சா, டிபி வந்துட்டு இருக்குமா? டிபிக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது, நிறைய வித்தியாசமும் இருக்குது. அதை தெரியாமல் மனசில் அச்ச உணர்வு வந்துடும். இவங்க அச்ச உணர்வுலேயே மனசு பயந்து போயிட்டு வியாதி தன்மை அதிகமாகிடும். எந்த வியாதி இருந்தாலும் சரி, நேருக்கு நேர் நின்று பார்க்கணும். ஆனால் எல்லா வியாதிக்கும் வழிமுறையோடு நம்ம வைத்திய முறை செஞ்சிங்கன்னா, இது பெரிய ஒரு வைத்தியம் செஞ்சால் தான் நல்லா ஆகும் அப்படின்றது கிடையாது. இதுக்கு இந்த சுவாச காசம் சரி செய்கிறதுக்கு பல வகையான வைத்திய முறை உண்டுங்க. எல்லா வைத்தியத்துக்கும் அப்படி தான். சின்ன விஷயத்துக்கும் ஒரு 7 வகையான வழிமுறை, 22 வகையான வழிமுறை, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அப்படியெல்லாம் இருக்குது. நம்ம சிந்தித்து எது நமக்கு ஒத்து போகும் அப்படின்னு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபாடு செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு ஒருத்தருடைய உதவி இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். அதெல்லாம் தெரியாதனால தான் இன்றைக்கி மக்கள் அவ்வளோ அவதிக்குள்ளாகிறாங்க. ஒரு வியாதி வந்தால் என்ன பண்ணிட்டாலும் நிம்மதி கெட்டு போயிடுது. மனசார நிம்மதி இல்லை, சாப்பிட்ட உணவும் செரிக்காது, அஜீரண கோளாறு ஏற்பட்டு இன்னும் வியாதித்தன்மை கூடுமே தவிர, அந்த வியாதி எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்றது ரொம்ப தீர்க்கமாக மனசில் சிந்தனை இது மட்டும் வச்சா போதும், நோயின் தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். பய உணர்வு யாருக்கெல்லாம் ஒரு சின்ன நோய் நீங்கள் பார்த்து பயந்தீங்களோ, நமக்கு நிறைய விஷயத்தை வியாதியாகவே கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது முதல்ல புரிஞ்சுக்கணும். அது எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, அச்சம் இல்லாமல் அதுக்கு என்னன்னு நிதானமாக அமைதியாக சிந்தித்து செயல்பாடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வழி பிறக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரும் மருந்தாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம், என்ன செய்ய போகிறோன்னா, இது கருங்காலி மரம், பட்டை இருந்தாலும் உங்களுக்கு எடுத்து நம்ம உபயோகம் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு பட்டை கிடைக்கல, கட்டை கிடைச்சதுன்னா கட்டையும் அதே குணாதிசயம்தான், எடுத்து நம்ம உபயோகம் பண்ணலாம். இதை நல்லா இடித்து பவுடர் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. பவுடர் நல்லா இடித்து ஜலித்து வருஷ காகிதம் பண்ணி வச்சுங்க. நைஸாக இருக்கணும். ஏன்னா இதில் ரொம்ப ரஃப்பான மரம், இது ஒரு சிறு பிசுறு கூட வரக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். நமக்கு இது எல்லாம் செஞ்சு சாப்பிட்டா இந்த நோயெல்லாம் போயிடுமா? கண்டிப்பாக போகக்கூடியது தாங்க. இது தாண்டிக்காய், ஒரு காய் எடுத்துக்கலாம். நம்ம இது மேல் தோல் வரைக்கும் எடுத்து வச்சு நம்ம உபயோகம் பண்ணிக்கணும். உள்ளே இருக்கிற விதை எடுத்து போட்டுடலாம். அதே மாதிரி காஞ்சி போன நெல்லிக்காய், இது இன்னொரு பரிபாஷையில் நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சும்மா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 5 பல், ஏன்னா 5 பல் 6 பல் தான் வரும் ஒரு நெல்லிக்காய்க்கு. அந்த மாதிரி ஒரு 5 பல் சேர்த்துக்கிட்டால் போதும். இதை பார்த்திங்கன்னா நம்ம
கடுக்காய் இது. இந்த கடுக்காயும் இந்த மாதிரி ஒரு அளவு, ஒரு கடுக்காய் சமம் இது போட்டுட்டிங்கன்னா இதை எடுத்து நம்ம இந்த அளவுக்கு சமமான அளவு எல்லாத்துலேயும் கடுக்காய் விதை நிற்கிறது ஒரு கடுக்காய் தோல், தாண்டிக்காய் விதை நிற்கிறது ஒரு தோல் முழுசாக, நெல்லிக்காயும் அதே மாதிரி ஒரு விதை எடுத்துகிட்டு அந்த நெல்லிக்காய் நம்ம முழுசாக எடுத்து இந்த பவுடர் ஒரு டீஸ்பூன் போடலாம். ஒரு டீஸ்பூனுன்னா ஒரு 5 கிராம் அளவு தாங்க, ஒன்றும் பெரிய அளவு கிடையாது. 5 கிராம் அளவு நல்ல சுத்தமான ஜலத்தை விட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஒரு 50 மில்லி நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்லாம், 100 மில்லி கூட சாப்பிட்லாம். இது சாப்பிட்டிங்கன்னா இதனால் நமக்கு என்ன பலன் கிட்டும் அப்படின்னு பாருங்கள். முதல்ல ரத்தம் சுத்திகரிக்கும், ரத்தம் நல்லா அதிகமாக வீரியத்தோடு இருக்கும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள்லாம் அடியோடு இது ஒழிச்சு கட்டும். அந்த அளவுக்கு இதுக்கு இந்த மரத்துக்கு ஆற்றல் உண்டு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு உடம்பில் இருக்கக்கூடிய வயிற்று பகுதியில் கொலஸ்ட்ரால், கொழுப்பு, கெட்ட கொழுப்பு சேர்ந்துடுச்சு, அதுக்கு தனியாக வைத்தியம் பார்ப்பாங்க. இப்படியெல்லாம் இன்றைக்கி நிறையா வருது. இதுக்கெல்லாம் சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த மருந்து மிக அற்புதமாக வேலை செஞ்சு கொடுக்கும். நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. ஏன்னா இது சாப்பிடும்போது துவர்ப்பாக இருக்கும், சிலது துவர்ப்பாக இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா உடம்பு நல்லா உற்சாகமாக இருக்கும். இது இத்தனைக்கும் நம்ம செய்கிறது சாதாரணமாக ஒரு குடிநீரில் தான் இது போட்டு செஞ்சு சாப்பிட போகிறோம், கஷாய முறை மாதிரி. இதை டெய்லி சாப்பிட்லாமா? டெய்லி ஒரு 100 மில்லி சாப்பிட்டா போதும், ஒரே ஒரு வேளை. அந்த அளவுக்கு இது சுவாச காச நோய் கட்டுப்படுத்திடும். அதே போல் ஈழை, இரும்பல் இதெல்லாம் நமக்கு கட்டுக்குள் வச்சிடும். சமநிலை கொண்டு சரி செய்யக்கூடிய முறை தான் இதெல்லாம். இது மட்டும் இல்லாமல் உடம்பில் நமக்கு ரத்தத்தில் எக்காச்சக்கமான விஷயங்கள்லாம் நடக்குது. அதெல்லாம் சொன்னால் அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நமக்கு நுண்ணிய கிருமிகள் என்ன இருக்குதோ, குடல் சம்பந்தப்பட்ட புழுக்கள், நாடா புழுக்கள், இந்த மாதிரி நிறையா இதை ஒரு கிருமி நாசினி இந்த மூலிகை மரம். அதே போல் கடுக்காவும் ஒரு கிருமி நாசினி, நெல்லிக்காயும் ஒரு கிருமி நாசினி, தாண்டிக்காய் இதுவும் ஒரு கிருமி நாசினி. எல்லாமே கிருமி நாசினி இது சேர்றது. அதனால் அந்த அளவுக்கு மிக உத்தமமாக வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது நம்ம பார்க்கலாம். மிக அற்புதமாக நமக்கு உடல் பாதுகாப்பாக செஞ்சு கொடுக்கும். இந்த முறை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.